ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடர்ன் ஊப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேம் பற்றி பார்க்கலாம். இந்த மாடர்ன் ஊப்ஸ் கேம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு ஷூட்டிங் கேம். இது ஒரு பேட்டில் கேம் மாதிரி சேம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃப்ரீ ஃபயர் இந்த பப்ஜி எல்லாம் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. ஸோ நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து ப்ளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டமில் ப்ளே பண்ணுறேன். அதாவது நான் என்னோடய விண்டோஸ் பிசியில் பார்த்தீங்கன்னா நான் ப்ளூ ஸ்டாக் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆண்ட்ராய்டு எமுலேட்டர் அது. ஸோ அது மூலிமா தான் நான் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு கேம்ஸ் வந்து நான் ப்ளே பண்ணுறேன். என்னோடது பார்த்தீங்கன்னா கோர் i5 ப்ராசஸர், 8GB ரேம் வித்தவுட் கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ சூப்பராக ரன் ஆகுது இந்த கேமு. ஓகேங்களா? ஸோ பேட்டில் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ். இது ஸோ இப்போ வந்து நான் வந்து பேட்டில் கொடுக்குறேன். பேட்டில் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கு. சர்ச்சிங் ஃபார் பிளேயர்ஸ் அக்கார்டிங் டு த வெயிட்டிங் ஃபார் அதர் பிளேயர்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஆன்லைன் கேமு. நெட்டு கனெக்ட் பண்ணியிருக்கணும். நெட்டு கனெக்ட் பண்ணியிருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ப்ளே பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து இதாகிடுச்சு. இப்போ வந்து மூவிங்க்கு WS. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து மூவ் பண்ணலாம். எஃப் அழுத்தணும்னா அந்த வெப்பனை வந்து நம்ம வந்து டேக் பண்ணிக்கலாம். போச்சு நம்மளை போட்டு தட்டாங்க, ஷூட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்கு வந்து அடிக்ட் ஆகாதீங்க. ஸோ போட்டு தள்ளிட்டாங்க.
போட்டாங்க. இங்கேயே நிற்கலாம். நம்ம வந்து எங்கேயாவது போனால் போட்டு தரலாம். ஸோ ஜெயிச்சாச்சு யோசிச்சு பாருங்கள். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து கேமை ப்ளே பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து இதை வந்து சைன்இன் பண்ணிக்கணும். சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா தான் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கிளைம் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து என்னோட பார்த்தீங்கன்னா விண்டோஸ் பிசியில் Core i5 ப்ராசஸர் 8GB ரேமில் பார்த்தீங்கன்னா BlueStack ஆப் மூலிமா இந்த கேம் ப்ளே பண்ணுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. லேகிங் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகுது, பக்காவாக இருக்குது. ப்ளேவிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க.
ஸோ இவ்வளோ தூரம் விளையாடிட்டு நம்மளை போட்டு தள்ளிட்டாங்களே. ஜெயிச்சாச்சு ஓரளவுக்கு. ஸோ விக்டர்னு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் வந்து நம்ம விளையாடுறது. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் விளையாடி பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பட் ஆனால் என்னோடய சிஸ்டம் பிசியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ப்ளே ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஓகே, நான் வந்து வீடியோ வந்து இதோட வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா?